ஹலோ வணக்கம் நண்பா, இது உங்கள் லோகநாதன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா, நம்ம இந்த E20 பெட்ரோல் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து பேச போகிறோம். இப்போ நார்மலாக வந்து நம்ம பெட்ரோல் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த பெட்ரோல் வந்து பார்த்திங்க அப்படின்னா எத்தனால் கண்டென்ட் வந்து மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. 10% மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க நார்மல் பெட்ரோலில். பட் இப்போ E20ல் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா எத்தனால் வந்து 20% வந்து மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் வந்து இந்த E20 பெட்ரோல் அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து ஹைலைட் ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஆக்சுவலாக வந்து BS6ல் வந்து நம்ம இன்ஜெக்டர் போனாங்க. ஸோ அது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் 2020ல். ஸோ இப்போ 2023ல் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா BS6லேயே வந்து ஃபேஸ் 2 அப்படிங்கிறத வந்து ஒன்று லான்ச் பண்ணாங்க. ஸோ இந்த ஃபேஸ் 2வில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோல் டேங்க்கில் வந்து இப்படி ஓப்பன் பண்ணுவோம்ல, க்ளோஸ் பண்ண அந்த இடத்துல வந்து எல்லா பைக்லேயுமே வந்து E20 அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ எல்லா பைக்லையும் இதை வந்து காமனாக வந்து மென்ஷன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஏன் வந்து போன BS6ல் வந்து இதை வந்து E20 வந்து மென்ஷன் பண்ணலாம், ஸோ இந்த BS6ல் ஏன் வந்து E20 மென்ஷன் பண்ணுறாங்க? அது இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாம் வந்து பழைய BS6 பைக்கு, BS4 ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பழைய டூ ஸ்ட்ரோக் பைக்கெலாம் வச்சுருப்போம். ஸோ இந்த வெஹிக்கிள்ஸ்லாம் வந்து நம்ம இந்த E20 அப்படிங்கிற ஒரு பெட்ரோல் வந்து நம்ம யூஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படிங்கிறத பற்றி எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஒரு வகையான பெட்ரோல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்தியாவில் February 2023லேயே வந்து லான்ச் பண்ணிடுறாங்க. பட் அது வரைக்கும் அப்போதைக்கு நம்மளுக்கு யாருக்குமே வந்து அந்த E20 பெட்ரோல் அப்படிங்கிறத வந்து யாருக்குமே தெரியாமல் இருந்துச்சு. பட் இந்த ஃபேஸ் 2 அப்படிங்கிற ஏப்ரலுக்கு அப்புறம் வந்து ஃபேஸ் 2 அப்படிங்கிறத வந்து BS6ல் வந்து அப்டேட் கொடுத்து எல்லா வெஹிக்கிள்ஸ்லேயும் வந்து லான்ச் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு இந்த E20 அப்படிங்கிறது வந்து என்னத்துக்காக E20யாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஷோரூமில் கூட சொல்லி கொடுத்துருப்பாங்க. E20 பெட்ரோல் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் வந்து ஒரு சில ஷோரூமில் வந்து அது யாருக்கும் சொல்லலை. ஸோ அது வந்து ஒட்டியிருப்பாங்க, இது எதுக்கோ E20 அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து அதை அப்படியே விட்டுட்டோம். பட் மோஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஷோரூம்லலாம் ரெக்கமெண்ட் பண்ணி சொல்கிறாங்க E20 பெட்ரோல் வந்து போட்டுக்கலாம் இதில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பேசிக்காகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா E20 அப்படிங்கிறது ஒரு வகையான ஆல்கஹால் தான். ஸோ இந்த ஒரு ஆல்கஹாலை நம்ம வந்து இன்ஜினில் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா கரோஷன் ஆகும். பேசிக்காகவே வந்து ஆல்கஹாலோட ப்ராப்பர்ட்டி என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து இருக்கக்கூடிய மெட்டீரியல் வந்து அரிச்சு எடுக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் வந்து ஆல்கஹாலுக்கெல்லாம் மேக்ஸிமம் இருக்கும். ஸோ இந்த ஒரு எத்தனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா பழைய பைக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம அந்த ஆயில் சீலெல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ ஆயில் சீலு ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பிஸ்டன்லலாம் வந்து ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் பண்ணிவிட்டு அதை அரிக்கக்கூடிய கேப்பபிள் இருக்குது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த எத்தனாலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மைனர் அமௌண்ட்டாக வந்து ஆக்சிஜன் ப்ரெசென்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஆக்சிஜன் ப்ரெசென்ட் ஆகிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா நம்ம பிஸ்டன் இந்த மாதிரி இரும்பு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு மேலே வந்து ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எல்லாம் ஓவர் கம் பண்ணி தான் வந்து இந்த ஃபேஸ் 2 அப்படிங்கிற பைக்கில் வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லா கம்பெனியோட எல்லா மாடல் பைக்லேயுமே வந்து இந்த ஃபேஸ் 2வில் வந்து E20 அப்படிங்கிறத வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு அதில் அவங்க என்ன பண்ணினாங்க அப்படின்னா பிஸ்டன்லலாம் வந்து இந்த நிக்கல் அப்படிங்கிற ஒரு அலாய் இருக்கும். ஸோ நிக்கல் ப்ளஸ் ஒரு அலாய் மீன்ஸ் வந்து 3 or 2 மெட்டீரியல்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணி கிடைக்கக்கூடிய ஒரு மெட்டீரியல் தான் வந்து அலைன்னு சொல்லலாம். ஸோ நிக்கல் ப்ளஸ் அதர் மெட்டீரியல்ஸ் சம்திங் தெரில எனக்கு. ஸோ அந்த மெட்டீரியல்லாம் கலந்து மேக் பண்ணக்கூடிய அலாயில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிக்கல் கூட சேர்ந்து மேக் பண்ணக்கூடிய அலாயில் தான் வந்து இந்த பிஸ்டனெல்லாம் வந்து மேக் பண்ணுறாங்க. ஸோ இந்த நிக்கல் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஆல்கஹால்லேருந்து இந்த கரோஷன் ஆகுது இல்லையா, ஸோ அந்த கரோஷன் ஆகிற தன்மையை வந்து வித்ஸ்டாண்ட் பண்ணும். நம்ம ஆல்கஹால் போய் அரிக்கிற தன்மை இருக்கு இல்லையா, ஸோ இதை அரிக்கும்போது அது வந்து வித்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்குது நிக்கலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து மாடிஃபை பண்ணிவிட்டு இன்ஜெக்டரில் வந்து ஃப்ளோ வந்து அதிகம் பண்ணியிருக்காங்க. இன்ஜெக்டர் வந்து ஓப்பன் பண்ணும்போது நம்மளுக்கு வால்வு வந்து ஃபியூல் வந்து அதிகம் போகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா இந்த எத்தனால் பெட்ரோல் கூட மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னா டென்சிட்டி வந்து அதிகமாகுது. நார்மலாக வந்து நம்ம பெட்ரோலில் வந்து டென்சிட்டி வந்து எவ்வளோ இருக்கோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா 0.762 அந்த ரேஞ்ச் வந்து இருக்கும் இப்போ இருக்கிற பெட்ரோலெல்லாம். ஒவ்வொரு பெட்ரோலுக்கு வந்து மாறும், கண்டிப்பாக வந்து மாறும். ஸோ அந்த 0.75லேருந்து 77க்குள்ளே மாறும். ஸோ இந்த எத்தனால் E20 அப்படிங்கிற சொல்லக்கூடிய இந்த பெட்ரோலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டென்சிட்டி வந்து இன்னுமே அதிகமாக இருக்கும். ஸோ 0.78 to 9 0.79 அந்த ரேஞ்சுக்கு போகும். ஸோ இந்த மாதிரி டென்சிட்டி அதிகமாகும்போது நம்மளுக்கு வந்து ஃபியூயல் ஃப்ளோ வந்து அதிகம் பண்ணணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து இன்ஜெக்டர் வந்து மாடிஃபை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்ப்ரஷன் ரேஷியோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வேறு எதுவும் இல்லை, ஏரும் ஃபியூலும் இன்ஜினுக்குள்ளே மிக்ஸ் ஆகி போகக்கூடிய ஒரு ரேஷியோ தான் வந்து கம்ப்ரஷன் ரேஷியோ அப்படின்னு சொல்லுவோம். பழைய பைக்லலாம் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து 13.678 அந்த ரேஞ்சில் வந்து இருந்த கம்ப்ரஷன் ரேஷியோ (1) அப்படிங்கிறது 13.678 அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏரு ப்ளஸ் (1) அப்படிங்கிறது வந்து ஃபியூயலு. பட் இதில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஏர் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. ஏர் வந்து இப்போ ஏர் இன்டேக்கில் வந்து 13.1 to 13.3 அந்த மாதிரி ரேஞ்சு வந்து கம்மி பண்ணிட்டு இதில் வந்து ஃபியூயல் வந்து அப்படியே 1 அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு அமௌண்ட் ஆஃப் ஃபியூலுக்கு இவ்வளோ ஏர் நம்மளுக்கு தேவைப்படுதுங்க அப்படிங்கிற மாதிரி கால்குலேட் பண்ணுறது தான் வந்து ஏர் ஃபியூயல் ரேஷியோன்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஏர் வந்து நம்மளுக்கு கம்மி பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஏர் கம்மி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா
நம்மளுக்கு அந்த கேபபிளுக்கு நம்மளுக்கு ஃபியூயல் எடுத்துக்கும். ஸோ இந்த ஃபியூயல் எடுக்கிறனால நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா கம்ப்ரஷன் ரேஷியோ நம்மளுக்கு ட்ராப் ஆகுது இல்லையா, அதனால் வந்து நம்மளுக்கு வந்து மைலேஜ் வந்து ட்ராப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த E20 பெட்ரோல் வந்து நம்ம நார்மலாக நம்ம பைக்லலாம் யூஸ் பண்ணோம். BS6 அந்த ஃபஸ்ட்டு அந்த ஃபேஸ் 1ல் வந்து BS6 ஆகட்டும் சரி BS4 இந்த வெஹிக்கிளெல்லாம் யூஸ் பண்ணும்போது சீக்கிரமாக வந்து இன்ஜின் வந்து கரோஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ஆயில் சீலெல்லாம் போய் நம்மளுக்கு வந்து ஃபியூயல் அந்த ஆயிலெல்லாம் லீக்கேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ இது அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஏர் ஃபியூயல் வந்து கரெக்டான மிக்ஸில் போகாது, இன்ஜினுக்குள்ளே போகாத போது நம்மளுக்கு வந்து ரன்னிங்கில் வந்து அடைச்சி ஓடுற மாதிரி ப்ளஸ் வந்து ஸ்டார்டிங் ப்ராப்ளம் கூட வரலாம். ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம பைக்குக்கு அது வந்து ஏற்றது கிடையாது. எதுக்காக வந்து இந்த E20 பெட்ரோல் வந்து லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னா பெட்ரோலோட கண்டென்ட் வந்து கம்மி பண்ணுறாங்க. ஸோ ஏன் வந்து கம்மி பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம பெட்ரோலுங்கிறது ஒரு நீர் மாதிரி தான், ஒரு வாட்டர் சோர்ஸ் எப்படி எடுக்க குறையும்ல. ஸோ அதே மாதிரி தான் பெட்ரோலும் வந்து எடுக்க குறையும். ஸோ அப்படி குறையும் போது நம்ம ஆல்டர்னேட்டிவ் ஃபியூலாம் வந்து நம்ம ஏதோ ஒன்று பண்ணி தான் ஆகணும். ஸோ அப்படி இருக்கத்தான் வந்து நம்ம வந்து எத்தனால் வந்து ஆட் பண்ணிட்டு வரோம். இன்கேஸ் நம்ம எத்தனால் ஆட் பண்ணாமல் பியூர் பெட்ரோல் யூஸ் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அதோட ரேட்டு நம்மளுக்கு வந்து அதிகமாகும். ஸோ 100 ருபீஸில் இருக்கிறத 150 ருபீஸ் வரைக்கும் போகலாம். ஸோ அப்படி 150 ருபீஸ் வரைக்கும் போனாலும் நம்ம அன்றாட யூஸ் பண்ணுறதுக்கு தேவைக்கு யூஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதனால் வந்து மோஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எவ்வளோ ப்ரைஸ் பெட்ரோல் விலை எவ்வளோ ஏறினாலும் யூஸ் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெட்ரோல் விலையை வந்து ஐடியல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து எத்தனால் ஆட் பண்ணி அதுலேருந்து கொஞ்சம் ப்ரைஸ் வந்து கம்மி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்டில் தான் வந்து E20 பெட்ரோல் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க இந்தியாவில். ஸோ இப்போ அப்டேட்டட் வெஹிக்கிள்ஸ்லாம் வந்து பிக்கப்பாக அண்ட் இன்ஜினோட பவரெல்லாம் வந்து ட்ராப் ஆகிறதுக்கு மெயினான ரீசன் என்ன அப்படின்னா இந்த ஃபியூயல்னு கூட சொல்லலாம். ஃபியூயலோட தன்மைக்கு தகுந்த மாதிரி நம்ம இன்ஜின் எல்லாமே வந்து மாடிஃபை பண்ணிக்கிறாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து அந்த இன்ஜினும் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஃபியூயலோட எபிலிட்டிக்கு தகுந்த மாதிரி தான் இன்ஜெக்டரோட ஃப்ளோ ஆகட்டும், அந்த ஃபியூயலோட ஃப்ளோ ஆகட்டும், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏர் ஃபியூல் மிக்சர் ஆகட்டும், இந்த எல்லாமே வந்து ஒரு காரணம் தான். ஸோ ஒரே சிசியில் இருக்கக்கூடிய பைக்கு அந்த பிக்கப்பு ப்ளஸ் வந்து அந்த பவர் இதுக்கெல்லாம் வந்து வேரி ஆகிறதுக்கான ரீசன் வந்து மெயின் ரீசன் இது தான். அது மட்டும் இல்லாமல் வந்து பொல்யூஷனுக்கு தகுந்த மாதிரி ஆக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியும் வந்து ஒரு சில மாடிஃபிகேஷனெல்லாம் பண்ணுறாங்க. எனக்கு எத்தனால் வந்து எங்கே கிடைக்கிது அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது இந்த கரும்பு ஃபேக்ட்ரி இருக்கு இல்லையா, அந்த சுகர் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அந்த கரும்பு ஃபேக்ட்ரியில் கரும்போட கடைசி ஒரு கழிவில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எத்தனால் வந்து எடுக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு எத்தனாலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கலர் கிடையாது. ஸோ இது வந்து கலர்லெஸ், எல்லாத்துக்கும் கூட மிங்கிள் ஆகக்கூடிய ஒரு கேப்பபிள் இருக்குது. இப்போ வந்து தண்ணி கூட வந்து இந்த மிக்ஸ் பண்ணிங்கனாலும் இந்த எத்தனால் வந்து மிக்ஸ் ஆகிக்கும். அதே மாதிரி தான் வந்து ஃபியூயல் கூட மிக்ஸ் பண்ணும்போது இந்த எத்தனால் வந்து மிக்ஸ் ஆகிக்குது. இதோட தன்மை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ளேமபிள். ஸோ இது வந்து பற்றி எறியக்கூடிய ஒரு தன்மை இருக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் ரூம் டெம்பரேச்சரில் வந்து ஆவியாகாமல் வித்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய ஒரு எபிலிட்டி இருக்குது. E20 பெட்ரோல் யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு எவாபரேஷன் வந்து கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னில் படும்போது நம்மளுக்கு ஸ்கின் அஃபெக்ஷன் இருக்கக்கூடியான வாய்ப்பு இருக்குது.